yeah. Everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now. I made mistakes, but now I don't ever wanna be alone. நான் சாப்பிட போற ஃபுட் நானே சமைக்கலாம் பிளான் பண்ணிக்கிறேன். In the zone, that's the only way I know. Feeling low, about to blow back up. I won't ever let the doubt creep in. Gotta pop a couple more aspirin. I don't think I'll ever let you in. Easier to break it off best friends. I don't really understand myself. I don't really understand, need help. Hey guys, this is Brandon Silvaraj. Welcome to Nmae. எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான கடைக்கு வந்திருக்கேன். என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படி பார்த்தீங்கன்னா 3 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு கிரில் ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபுட் ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க லொகேட் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரோசன் மால்லேருந்து சரவணம்பட்டி போகிற வழியில் SRP மில் இருக்கும். அதில் அந்த ஆர்ச்சுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஷாப் அவங்களோட தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போய்ட்டு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சார், சொல்ல முடியாது. ஹாய் சுகாஷ், இப்போ ஷாப்புக்கு கொண்டு இப்போ நம்ம அண்டு இவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் தான் சேர்ந்து அந்த கடை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கடை பேர் என்ன பார்த்தீங்கன்னா மைன் கிரில். தம்பி நான் இருப்பா, இந்த கடை பேர் என்ன பார்த்தீங்கன்னா அந்த கடை பேர் மைன் கிரில். அந்த மைன் கிரில்னா என்னோட கிரில் அப்படிங்கிற மாதிரி வார்த்தை வருது. ஸோ இங்கே என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ஒன்று போய் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க என்னென்ன ஆஃபர்ஸுக்கு பார்க்கலாம். ஸோ இங்கே என்னென்ன ஆஃபர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் ஆஃபர். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த ஆஃபரில் என்ன அப்படின்னா நியூ இயர் செகண்ட், அதாவது January 2 ஆஃபர்ஸ் முடிஞ்சிடும். என்னென்ன ஆஃபர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் கிரில் 230 ரூபா, ஆஃப் கிரில் 130 ரூபா, சிக்கன் பிரியாணி வெறும் 60 ரூபாய்க்கு பிரியாணியில் முட்டை வருமா, சிக்கன் பிரியாணி லெக் பீஸ் வித் முட்டை 60 ரூபா, லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் 40 ரூபா, லாலிபாப் 30 ரூபா. அவ்வளோதான் மச்சான். சிக்கன் சில்லி வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவான்டிட்டியாக 50 ரூபாய் கொடுக்குறாங்க. அண்டு இங்கே மஷ்ரூம் சில்லியும் இருக்குது, ஸ்பைரல் பொட்டேட்டோ இருக்குது. என்னடா எல்லாமே நான்வெஜ்ஜாக இருக்குது, வெஜ்ஜில் எல்லாமே வெஜ்ஜில் ஒன்றே தான் இருக்குது. ஸ்பைரல் பொட்டேட்டோ மட்டும் தான் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸ்பைரல் பொட்டேட்டோ 40 rupees ஸ்பைரல் பொட்டேட்டோ. ஸோ அதே டைப் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லா ஃபுட்டும் நம்ம ஆர்டர் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக எப்படின்னு பார்த்து சொல்கிறேன். ஒன் மோர் திங், இது ஃபுட் ரிவ்யூ இல்லை, ஃபுட் பிளாக். ஓகே will rock when I'm on it, never rock it. Got the block lit, I'm toxic, spitting logic, make them nauseous, honest. Can I stop this? Never cautious, drop it. I'm the hardest, knock knock bitch, watch it. I'm the fucking king of rock bitch, pop it, spitting hot shit, off topic, chronic. I think I'm motherfucking lost in it. Facts, matter of fact, making racks where it's at. Have my back to the mat, not an act, that's a fact. We attack in a back, no react, no. ஸோ கைஸ் இப்போ என்னென்னா நான் சாப்பிட போகிற ஃபுட்டு நானே சமைக்கலாம் பிளான் பண்ணிக்கிறேன். நான் சமைக்கிறேன்னா மசாலா வந்து அவங்களே எல்லாம் போட்டாங்க. இந்த லெக் பீஸு, லாலிபாப்பு அண்டு சில்லிக்கெல்லாம் அவங்களே போட்டாங்க. இதை எடுத்து நான் போய் எண்ணெயில் ஆயிலில் போட்டு ஃப்ரை மட்டும் பண்ண போகிறேன். ஸோ அப்படியே கடையில் இருக்கிற ஓனர்கிட்ட எந்த மாதிரி இதெல்லாம் போய்ட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாங்கள் குக் பண்ண வாங்க. இதை எடுக்க மாட்டேன், நானும் எடுக்கணுமா? ப்ளீஸ். ஓகே ஃபஸ்ட் எது போடுறது? லாலிபாப் போடுறது. லாலிபாப்பா? இருக்கு நிமிஷம் ஏன் பதட்டமாக இருக்கா இல்லையா? என்ன காயவே இல்லையா? லெக் பீஸு போட்டலாம், ஒட்டுக்கா போட்டலாம். கைக்குள்ள தண்ணி எதாவது இருக்கா? புதிய அவதாரத்தில் பரணி செல்வராஜ். ஆக்சுவலாக இதில் என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த 3 ஃப்ரெண்ட்ஸுமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க ஷாப் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு 3 மாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னை இன்வைட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, என்னால் வர முடியல. சின்ன தான் வந்தேன் நான். இது நானுங்களாம் கடையில் விட்ருக்காங்க. நீங்களே வந்து கேட்டிங்கன்னா வெளியே விட்ருவோம், விட மாட்டாங்க. ஸோ 2 வெளியே இருக்காங்க, கேமரா வர மாட்டேன்ட்டானுங்க, வைக்கப்படுறானுங்க. ஒருத்தன் பேர் வந்து விஜய், ஒருத்தன் பேர் வந்து பேருடா நந்தகுமார். நந்தகுமார் ஐடி எம்ப்ளாயி. ஸோ இப்போ உள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்குமா? மாங்க தான் கழட்டேன்டா, திருப்பிட்டா.
ஃபஸ்ட் டைம் மச்சான் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், பதட்டமாக தான் இருக்கும். இவங்க எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுட்டு அப்படியே நைட் டைம் வந்து இந்த கடை போட்டுருக்காங்க. விஜய் வந்து ஒரு ஐடி தான் விஜய்க்கு. விஜய் ஐடி எம்ப்ளாயி, நான் தான் ஐடி எம்ப்ளாயி. இவர் வந்து மிஷின் ஆப்ரேட்டராக இருக்காப்புல. 3 பேர் பகலில் வேலைக்கு போயிடுவாங்க, நைட்டு வந்து இங்கே கடை போட்டுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நைட்டு ரெகுலராக பிரியாணி இல்லையா மச்சி? இன்றைக்கி முடிஞ்சு. இன்றைக்கி நாங்கள் லேட்டாக பண்ணிட்டோம், அதனால் பிரியாணி முடிஞ்சு. பட் ரெகுலராக பிரியாணி இருக்குது. 60 rupeesக்கு லெக் பீஸு, முட்டை அண்டு பிரியாணி 60 ரூபா அப்படியே மச்சி. அதுதான். பட் இன்றைக்கி நமக்கு கொடுத்து வைக்கல அது சாப்பிட்றதுக்கு. அதனால தான் பெரிய லெக் பீஸாக பார்த்து எடுத்து போட்டுக்கிட்டேன். வந்துச்சா மச்சி? வேகணுமா? முக்கியமான விஷயம், இந்த வீடியோ எடுக்கிறது யார் பார்த்தீங்கன்னா நவாஸ் விளாகர்னு ஒரு ஃபேமஸான விளாகர் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. அவரோட வீடியோ லிங்க் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்ன தெரியுது? டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வேற போடணுமா? சில்லி போடணும். சவுண்டு ஓவராக வருது. இல்லை, வீடியோவில் பார்த்து அமைக்க பார்ப்பாங்க. ஓகேவா? எப்படியா? அதை தட்டி போடணுமா? மடி போடணுமா? நானே பண்ணுறது. ஐயா இறங்கியா களத்தில் இறங்கினால் இப்படி தட்டணுமா? எப்படியா? ஓகேவா? ஓகேவா? நேராக வச்சு இப்படியா? இல்லை இப்படி நேராக வச்சு இந்த அறிவுக்கு தான் உங்களை கொண்டு போய் அவரோ பரவாயில்ல. செகண்ட் ரவுண்டா? இப்போ செகண்ட் ரவுண்ட் வந்து உள்ளுக்குள்ள அந்த சுகாய்ஸ் நானே செஞ்ச லெக் பீஸ் அண்டு லாலிபாப் சில்லி அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மயோனைஸ் அண்ட் டொமேட்டோ கெச்சப் கொடுத்துருக்காங்க. லைட்டாக ஆனியன்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு லாலிபாப்லேருந்து போயிடலாம். லாலிபாப் வித் மயோனைஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றதில்ல ஒரு சுகம் இருக்கும். அந்த மாதிரி தான். ஆக்சுவலாக ஃப்ரெண்டு கடைன்னு சொல்லலை, நல்லாவே உள்ளுக்குள்ளே அந்த மேக்னேட் பண்ண மசாலா சூப்பராக இருக்குது. சிம்பிள். நான் கடிச்சிட்டேன், உள்ளுக்குள்ளே பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. அந்த மசாலா வந்து உள்ளுக்குள்ளே கடிச்சதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அதோட மசாலா உள்ளே இறங்கியிருக்கு. அந்த அளவுக்கு அவங்க மேக்னேட் பண்ணியிருக்கிறாங்க. இதை அந்த மாதிரி உள்ளே இறங்கினா தான் நல்லா இருக்கும். சில கடை பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடிச்சதுக்கு உள்ளுக்குள்ள ரத்தமாக இருக்கும், இல்லை உள்ளே வந்துருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதில் அப்படி இல்லை. என் ஃப்ரெண்டு கடையும் சொல்லலை, இவ்வளோ நல்லாவே வந்துருக்குது. ஜஸ்ட் இந்த 2 லாலிபாப் வந்து 30 ரூபாய் மச்சான். 2 லாலிபாப்பு 2 லாலிபாப் வந்து 30 ரூபா. அந்த லாலிபாப்பு இந்த லெக் பீஸு 40 ரூபா. இவ்வளோ பெரிய லெக் பீஸு 40 ரூபா தான். ஸோ அடுத்த சில்லி ஆகிட்டுருக்கு. அதாவது இவ்வளோ பெரிய லெக் பீஸு போட்டு சிக்கன் பிரியாணி, இது இவ்வளோ பெரிய லெக் பீஸு அண்ட் சிக்கன் பிரியாணி, முட்டை அதெல்லாம் சேர்த்து 60 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி 2 வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்குது. அடுத்த ஒரு பைட் போயிடுவோம். நல்லா மைனஸ் டிப் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்திருக்காரு. சும்மா வாங்க, டேஸ்ட் பாருங்க. உட்காருங்க.
நீங்கள் உட்காருங்க. என்ன சேர் போட்டு நடத்திட்டு இருக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்க இது லாலிபாப்பா எப்படின்னு பாருங்க. பார்த்தேன் படிக்க போகுது சார் நீங்களே செஞ்சதா? நான் செஞ்சது. மசாலா அவங்க மிக்ஸ் பண்ணது. மாப்பிள்ளை நான் தான் தட்டா வருது. ஓகே ஓகே, நல்லா இருக்கு, நல்லா வெந்திருக்கு. பேசிக்காக நான் பெரிய செஃப் தான் நான். நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? பில்லு கொடுத்துருங்க அப்படியே அந்த பில்லு கொடுத்துருங்க. அதுதான் உங்களை கூப்பிட்டேன் நான். பிரியாணி டேஸ்ட் பண்ணலாம் வந்தேன் நான். பட் பிரியாணி கிடைக்கல இன்றைக்கி எனக்கு. இன்னும் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். அண்ட் இதில் 2 லெக் பீஸு அண்டு கிரில் உள்ள இருக்குது. ஆக்சுவலாக நான் வரும்போது நிறைய சாப்பிட்டேன். இப்போ கிரில் சாப்பிடணும்னு தெரியல எனக்கு. முடிஞ்சா கிரில் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. கிரில்லுமே ரேட் ரொம்ப கம்மி. 230 ரூபாய்க்கு ஃபுல் கிரில். இந்த சரௌண்டிங்கில் 230 ரூபாய்க்கு ஃபுல் கிரில் கிடைக்கவே எங்கேயுமே கிடைக்கல. நான் என்ன சொல்கிறேன், சரவணம்பட்டி டு இடம்பை வரைக்குமே 230 ரூபாய்க்கு எங்கேயுமே கிரில் ஃபுல் கிரில் இல்லை. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கடையில் மட்டும் தான் ஃபுல் கிரில் 230 ரூபாய் கொடுக்குறாங்க. சின்ன கோழி தூள் கோழிலாம் கொடுத்துல, பெரிய கோழியாக கொடுக்குறாங்க அவங்க. ஸோ அதுவுமே வரும். நான் உங்களுக்கு அது பார்க்குறேன். என்ன பாவம் கேமராமேன் தான் பாவம். நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாப்புல. சாப்பிட்டு பார்க்கலண்ணா பாஸ், சாப்பிட்றீங்களா? ஒரு பீஸு நல்லா இருக்குங்க, ஜூஸியாக இருக்குது. சிக்கன் உள்ளுக்குள்ள அப்படியே மசாலா உள்ளே இறங்கிங்க, ஜூஸியாக இருக்குது உள்ளுக்குள்ள. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? அட்டகாசமாக இருக்குது. அடுத்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் கிரில்லுக்காக. உங்களுக்கு கோயம்புத்தூரில் எங்கே பேம்பு பிரியாணி கிடைக்கணும்னு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பேம்பு பிரியாணியோட லிங்க் தரேன். நம்ம அங்கேயே வீடியோ பண்ணியிருக்கோம், முடிஞ்சால் பாருங்கள். அடுத்து லெக் பீஸு நல்லா கைதி கார்த்தி மாதிரி ஒன்று சாப்பிட்ணுங்க. பிரியாணி ஒன்று வாங்கி இவ்வளோ பெரிய லெக் பீஸுக்கு இப்போ மைனஸ் கொடுத்துருக்கான். ஸோ நம்ம இது என்ன பண்ணணும்னா பிளேட்டில் அப்படியே லெக் பீஸ் மேலே அப்படியே மலை சாரல் மாதிரி இது பண்ணி ஐயா அந்த கேப் பக்கத்தில் கொண்டு வாங்கியா. நீங்கள் பார்த்தீங்க இங்கே ஃபுல்லாக மொறுமோன்னு இருக்குது. இந்த பார்த்தீங்களா, அதுக்கு மேலே மயோனைஸு சிக்கன் அதுக்குள்ளே பாருங்கள், மசாலா இறங்கியிருக்கு. அதுக்குள்ளே ஜூஸி, செம்ம ஜூஸியாக இருக்குது. எனக்கே பெருமையாக இருக்குது. வந்தால் அப்படி சமைச்சா அப்படின்னு நினைக்கும் போது கர்வமாக இருக்கிறது. அந்த மாதிரி எனக்கு இருக்குது. ஆல்டா வெயிட்டிங் ஃபார் கிரில். செம்மையாக இருக்குது கிரில்லு. அதாவது சாரி லெக் பீஸு. இவ்வளோ பெரிய லெக் பீஸு வெறும் 40 ரூபா தான் கடையில். இவ்வளோ பெரிய லெக் பீஸு வெறும் 40 ரூபா. ஸோ காய்ஸ், இப்போ லெக் பீஸும் லாலிபாப் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பையன் நமக்கு வந்து ஸ்பைரல் பொட்டேட்டோ கொடுத்துருக்காரு. ஸ்பைரல் பொட்டேட்டோ இது வந்து 40 ரூபா. ஸ்பைரல் பொட்டேட்டோ அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபுல்லாக மைனஸ் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே மசாலா அப்ளை பண்ணி ஸோ அதனால் அந்த பவுடர் மாதிரி அது அப்ளை பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ நிறைய சாப்பிட விரும்பலை, பிகாஸ் நான் அடுத்து கிரில்லாம் சாப்பிட்ணும். அதனால் லைட்டாக ஒரு பிட்டு மட்டும். ஒரு நல்ல ஸ்பைரல் பொட்டேட்டோ எப்படி இருக்க வேண்டாம், மேலே வந்து ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்கணும், உள்ளுக்குள்ள சாஃப்டாக இருக்கணும். அப்படி தான் இருக்கணும். இதுவுமே அப்படி தான் இருக்குது. மேலே ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும், உள்ளுக்குள்ள சாஃப்டாக இருக்குது. ஸோ சின்ன இது பண்ணிக்கலாம். மேலே நல்லா மொறுமொறு தான் இருக்குது, உள்ளுக்குள்ளே லைட்டாக வேகலை. ஃபைனலாக இப்போ வந்து ஒரு ஃபுல் கிரில் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்துருச்சு. இப்போ சொன்னால் கட் பண்ணி வந்துருச்சு. ஆக்சுவலாக ஃபுல் கிரில் நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் கோழி ஆப்ரேஷன் பண்ணுறோம். கோழி டாக்டர் கோழி காலை பிடிங்க, பேஷண்ட் காலை பிடிங்க, அது மாதிரி தான். ஸோ லைட்டாக ஒரு கால் மட்டும் பிடிச்சி மைனஸை டிப் பண்ணி என்னன்னு தெரியல, உங்கள் கடையில் எல்லாமே ஜூஸியாக இருக்குது. அது ரொம்ப ஜூஸி, சிக்கன் ரொம்ப ஜூஸியாக தான் ரொம்ப பிடிக்கும். சில ரொம்ப வேக வச்சு ரப்பர் மாதிரி ஆயிடும் சில சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா. இல்லை அப்படின்னா மேலே அந்த மசாலா ஃபுல்லாக கீழே தொட்டோடனே இப்படி தொட்ட உடனே கழனி கீழே கையோட வந்துடும். அப்படிலாம் இதில் வரல. இதில் ரொம்ப ஜூஸியாக இருக்குது. எனக்கு அந்த ஒரு பீஸ் மட்டும் போதும்.
அதை மட்டும் சாப்பிட்டு இதெல்லாம் கீழே கொட்டிடுறேன். மிச்சதெல்லாம் எது கீழே கொட்டுறேன் கேமராமேனுக்காரில் நீங்கள் எனக்கு இது ஒரு பீஸ் மட்டும் போதும், இதெல்லாம் தூக்கி போட்டு உங்களெல்லாம் சாப்பிட முடியல பாவம் அவர் சாப்பிட்டு போட்டும் கால் இண்டிடுவேன் நடுவில். அவன் அப்படியே ரெடியாக உட்காந்துருக்கேன், எப்போ நவரு வைங்க வீரோ அப்படி. டேய் எவ்வளோ அருமையாக இருக்குது. வாங்க ஸோ இந்த கடை லொக்கேஷன் மறுபடியும் சொல்லணும் உங்களுக்கு நான் இங்கே வா. இந்த ரோசான் மால்லேருந்து சரவணம்பட்டி போகிற வழியில் இடையில எஸ்ஆர்பி மில் இருக்கும். அந்த ஆர்ட்ஸ்லேருந்து வந்தீங்கன்னா செகண்ட் ஷாப் மைண்ட் கிரில்னு கடை பேர் இருக்குது. ஜனவரி 2 வரைக்கும் தான் இந்த ஆஃபருங்க போயிட்டுருக்கு. யாருக்காக கண்ணா ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ஸோ கைஸ் இதோட எங்கள் விளாக் நாங்கள் முடிச்சுக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அழுவ முடியும். கிளிக் பெல் ஐக்கான் இங்கே பெல்லை ப்ரெஸ் பண்ணோடனே ஒரு பாப்பா ஓப்பன் ஆகும். அந்த பாப்பில் ஆளுக்கு பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் வரும். எல்லா வீடியோஸும் நாங்கள் பண்ணுற ட்ராவல் விளாக்ஸ், மார்க்கெட் விளாக்ஸ், ஃபுட் விளாக்ஸ் இது மாதிரி எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு உங்களை விடைபெறுவது உங்கள் அன்பு பரடி செல்வராஜ். ஸ்டே சேஃப் அண்ட் ஷேர் லவ். பாய்.